பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு தோசை ஊற்றுறோம், வெங்காய தோசை வீட்டில் ஊற்றுனோம். ஆனால் அவனுக்கு வந்து வெங்காயம் பிடிக்காது, வெங்காய தோசை பிடிக்காது. அதனால் வந்து அவனுக்கு வெங்காய தோசையோட ஒரு முட்டை தோசை கேட்டான். அது எப்படி ஊற்றலாம் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு முட்டை எடுத்துங்க. ஒரு முட்டைக்கு ஒரு தோசை, சும்மா கொஞ்சம் போல் சால்ட்டு இது அடிச்சுக்கிட்டு கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு தோசையை போட்டுருங்க. போட்டுட்டு முட்டை போட்டு இது கொஞ்சம் போல் கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு தோசை இப்போ ரெடி முட்டை தோசை. இந்த லைட் போட்டுக்கலாம். வாங்க இப்போ சொல்லு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க மேல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. தமிழ் கலைசி கிச்சனை லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.